வெல்கம் டு மோட்டோஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான பன்னீர் குர்குரே எப்படி செய்கிறது நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸே போதும். ஸோ நீங்கள் பன்னீர் மட்டும் வாங்கிட்டிங்கன்னா ஒரு பெஸ்ட் ஈவினிங் ஸ்நாக் ஐட்டம் குயிக்காக வீட்டில் பண்ணிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மோட்டோஸ் கிச்சன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். 1/2 கப் பன்னீர், இஞ்சி ஒரு சின்ன பீஸ், ஒரு 6 பூண்டு, 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, உப்பு, கரம் மசாலா 1/2 ஸ்பூன், சில்லி பவுடர் 1/2 ஸ்பூன், பெப்பர் 1/2 ஸ்பூன், கடலை மாவு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். பிரெட் கிரம்ஸ் ஆர் ரஸ்க்கை பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. லெமன் ஜூஸ் ஒரு 1.5 ஸ்பூன் தேவைப்படும். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு ஆயில். இப்போ வாங்க ப்ரிப்ரேஷன் எப்படின்னு பார்த்துடலாம். பன்னீரை நல்லா நீளமாக கட் பண்ணிக்கோங்க, ரெக்டாங்கிள் ஷேப்பில். ஆர் நீங்கள் பிக் சைஸாக போடுறது அப்படின்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் ரெக்டாங்கிள் சைஸில் நான் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சர் ஜாரில். ஸோ பன்னீரில் நான் தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா, பெப்பர் எடுத்து வச்சதை நான் போட்டுக்கிறேன். இஞ்சி, பூண்டு, மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சி வச்சதையும் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் லெமன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். உடையாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ 1 ஸ்பூன் லெமன் ஊற்றிக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நான் கடலை மாவு சேர்த்துக்க போகிறேன். ஸோ 10 மினிட்ஸ் ஊறட்டும். ஸோ 10 மினிட்ஸ் இப்போ ஊறிடுச்சு. இப்போ நான் கடலை மாவு சேர்க்க போகிறேன். கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக 1 by 1 ஒரு ஸ்பூன் அப்படி சேருங்க. ஏன்னா அதுலேயே கொஞ்சம் ஈரம் இருக்கும், கரெக்டாக உங்களுக்கு செட் ஆயிரும். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. ஸோ 15 மினிட்ஸ் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஊறிடும். இஞ்சி, பூண்டு அது எல்லாமே பிளெண்ட் ஆகிடும், லெமன் அது எல்லாமே. ஸோ டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. ஸோ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இன்றைக்கி நான் பிரெட் கிரம்ஸ் யூஸ் பண்ணல, அதுக்கு பதிலாக நான் ரஸ்க்கை எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அதை பவுடர் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது நம்மளுக்கு கிறிஸ்பினஸ் நல்லாவே கொடுக்கும். ஸோ ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நான் அந்த பிரெட் கிரம்ஸ் இருக்குல்லையா, அதாவது ரஸ்க் பவுடர், அதில் நான் இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் இதை போட்டு பொரிக்க போகிறேன். ஸோ அதில் நல்லா போட்டு நல்லா டிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறமா அதை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ இதில் நீங்கள் கடலை மாவு இதில் மிக்ஸ் பண்ணாமல் கூட தனியாக கூட தண்ணியில் கரைச்சி வச்சுட்டு அதில் கூட நீங்கள் டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பிரெட் கிரம்ஸில் டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போடலாம். ஸோ உங்களுக்கு கடலை மாவு இல்லைனா பச்சரிசி மாவு இல்லைனா கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப டேஸ்டான கிறிஸ்பியான பன்னீர் குர்குரே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மோட்டோஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் வாட்சிங் மோட்டோஸ் கிச்சன்.